நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் தும்பலை பத்தி. தும்பலை இங்கிலீஷ்ல ஸ்னீஸ்ன்னு சொல்லுவாங்க. தும்பல் வந்தா என்ன சொல்லணும்? தும்பல் வந்தால் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அர்த்தம். அதை கேட்கிறவங்க கண்டிப்பா யர்ஹமுக்கல்லாஹ்னு சொல்லணும். அல்லாஹ் உன்னை ஆசீர்வதிக்கட்டும் என்று அர்த்தம். இத அரபில தஷ்மீத்னு சொல்லுவாங்க. தும்மியவருக்கு இரக்கம் வேண்டி பிரார்த்தனை செய்வது தஷ்மீத் எனப்படும். தும்புனவர் இதை கேட்டா, அதாவது யாராவது யர்ஹமுக்கல்லான்னு சொல்றது கேட்டா, அவர் என்ன சொல்லணும்னா யஹ்திகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலகும்னு சொல்லணும். அல்லாஹ் உங்களை நேர்வழிப்படுத்துவானாக, உங்கள் காரியங்களை சீர்படுத்துவானாக என்று அர்த்தம். தும்பல் அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஏன்னா தும்பல் வந்த பிறகு நம்ம நிறைய துவாக்கள் பரிமாற்றம் சேரும் இல்லையா? அதனால இப்ப ஒரு கேள்வி, தொழுகையில் இருக்கும் போது தும்பல் வந்தா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணுமா? ஆமா, சொல்லணும். ஆனா இதை கேட்கிறவங்க தொழுகையில பதில் சொல்லக்கூடாது.